Hi everyone, welcome back to Yummy Bowls. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சீரக சாம்பா அரிசி வச்சு ஒரு மஷ்ரூம் பிரியாணி பார்க்க போறோம். இன்ஸ்டன்ட் பாட்ல எப்படி செய்யணும்னு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் அது பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டன்ட் பாட்டா ஃபர்ஸ்ட் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் டைம் வுட்ல 30 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. 2 டேபிள்ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அண்ட் ஆனியன் பேஸ்ட் ஒரு 1/2 கப் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல ஜிஞ்சர், கார்லிக், கிரீன் சில்லி, மின்ட் அண்ட் கொரியாண்டர் லீஃப் இந்த 5ஐயும் அரைச்சு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்ப நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்ப பொடியா நறுக்குன தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 1/2 கப் தயிர் சேர்த்துக்கோங்க. ஹோம்மேட் பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வாஷ் பண்ணி கட் பண்ண மஷ்ரூமை சேர்த்துக்கோங்க. மஷ்ரூமையும் மசாலாவையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க.
இப்ப தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மசாலால இருந்து ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. டூ கப் சீரக சம்பா ரைஸ் வாஷ் பண்ணி 10 மினிட்ஸ் ஊற வச்சுக்கோங்க. இப்ப ஊற வச்ச அரிசிய பிரியாணி மசாலாவோட சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருவோங்க. பிரியாணி மசாலாவும் அரிசியும் ஈவனா இருக்கிற மாதிரி கலந்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. இப்ப இன்ஸ்டன்ட் பாட் மூடிய க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஷர் குக் மோட்ல ஹை ப்ரெஷர்ல 5 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் லிட்ட ஓபன் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. நம்மளோட சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாத்தீங்களா, பொல பொலன்னு ஒட்டாம இருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, and மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.